வெல்கம் பேக் மை சேனல். எல்லா போலும் இறைவனுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான பலகாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாமல் ஒரு பலகாரம் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு பொருள்னு பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். நம்மளுக்கு வாழைப்பழம் இருந்தால் அருமையாக இந்த டிஷ்ஷு செய்யலாம். வாழைப்பழத்தை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி மணி பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னென்ன பொருள் வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு தேவை வாழைப்பழம் ஃப்ரெண்ட்ஸ். பொடி வாழைப்பழமாக இருந்தால் நம்ம செய்கிற ஒரு 10 இந்த பலகாரத்துக்கு ஒரு 14 வாழைப்பழம் வேணும். பொடிசாக இருந்தால் வேணும். எனக்கு கொஞ்சம் பொடி வாழைப்பழமாக தான் இருக்குது. நல்லா இனிப்பு வாழைப்பழமாக இருந்தால் இனிப்பை நம்ம குறைச்சி போடுறோம், அவ்வளோதான். இனி வாழைப்பழத்தை பொறுத்து இருக்குது. அப்புறம் நீங்கள் நக்கிறத வச்சு நச்சுக்கிறோங்க. இதை நீங்கள் மிக்சியில் அரைக்க வேண்டாம். மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நைஸாக போயிடும். அது இந்த பலகாரத்துக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி வச்சு நீங்கள் நச்சுக்கிறோங்க. இல்லைன்னா ஒரு சுற்று மிக்சியில் சுற்றிக்கிறோங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் ரொம்ப நம்ம நச்சிடக்கூடாது. கொஞ்சம் நயல் நிறங்களமாக இந்த வாழைப்பழம் கிடக்கணும். இப்போ நல்லா நச்சாச்சு. நச்ச பிறகு இதுக்கு சேர்க்குற கலவை பார்க்கலாம். இந்த கலவை இப்போ வாழைப்பழம் நச்சது 1 கப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1/2 கப்பு மாவு தாராளமாக போடலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு 1 ஸ்பூனை ஒதுக்கி வச்சுக்கிறணும். அப்புறம் தேவைன்னா மட்டும் அந்த 1/2 கப்பில் 1 ஸ்பூனை எக்ஸ்ட்ரா போடணும். அதுக்கப்புறம் கருப்பட்டி நல்லா திருவி வச்சதை இடித்து வச்சதை போட்டுக்கிறோங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 2 சின்ன ஸ்பூனில் 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் சீனி போட்டுக்கிறோங்க. இனிப்பு நச்சுன்னு இருக்கிறதுக்காண்டி சீனியும் கருப்பட்டியும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறலாம். சீனி வேண்டாம் அப்படின்னா தவிர்த்துக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதில் ப்ரௌன் சுகர் கூட போடலாம். அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சீனி பத்தலை, உப்பு பத்தலை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறங்க. இப்போதைக்கு இதை போட்டு நல்லா கிண்டிக்கிறங்க. அந்த கருப்பட்டி நல்லா நையிற அளவுக்கு நல்லா நச்சுக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அரிசி மாவு போடுங்க. இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தவிர்த்துக்கிறங்க. இடியப்ப மாவு கூட நீங்கள் போடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கோதுமை மாவு 3 ஸ்பூன் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி பாருங்கள். எனக்கு இது கரெக்டாக 1 கப்பு வாழைப்பழம் இருந்துச்சு. எனக்கு இதில் நச்சு பார்க்கும்போது எனக்கு 1 கப்பு இருந்துச்சு. அதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக 1/2 கப்பு மாவு வேணும். 1/2 கப்பில் 1 ஸ்பூன் நம்மளுக்கு தங்கிடும். அதை பார்த்துக்கிறணும். அதனால் நீங்கள் ஸ்பூனு கணக்கிலே போட்டுக்கிறோங்க. 3 ஸ்பூனை போட்டு நல்லா கிண்டி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 1 ஸ்பூன் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உப்பு இனிப்புலாம் போதுமானு பார்த்துக்கிறோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கொக்கோனட், இதுவே வெள்ளை கொக்கோனட்டாக இருந்தால் தேங்காய் பிறந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெள்ளை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அதனால் நான் சும்மா நம்ம குழம்புக்கெல்லாம் போடுற தேங்காய் பூ தான் நான் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இதில் இந்த ரெசிபி ஒரு 2-3 மாதிரி ரெசிபி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பிசாங்களிப்பாட்டு 2-3 மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் 1 ஸ்பூன் நம்ம போட்டு கலந்து வச்சுக்கிறணும். ஏன்னா இது ரொம்ப லபக்குன்னு உழுகுது. அதுக்கப்புறம் உப்பு எனக்கு பத்தலை, லேசாக உப்பு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வாங்க இலையுடைய விலை இப்போ பார்ப்போம். உங்களுக்கு மரத்தில் கண்டிப்பாக இலைகள் இருக்கும். இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருந்தால் அதில் ஒரு பெரிய வாழை இலை எடுத்திங்கன்னா உங்களுக்கு போதும். இது சும்மா சின்ன சின்ன வாழை இலை நான் 2 எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா கழுவிட்டு நல்லா துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு லேசாக வெயிலில் கூட நீங்கள் போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு நொறுங்காது. கட்டிங் பண்ணியெல்லாம் நொறுங்காது. அதுக்கு மேலே உங்களுக்கு வெயிலில் போட டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கட்டிங் பண்ணுங்கள். ஏன்னா சில எல்லாம் நம்மளுக்கு அப்படியே முறுமுறுன்னு நொறுங்கும். ஏன்னா இப்போவே நம்ம வெட்டுறதுனால நம்மளுக்கு நொறுங்கும். அந்த தண்டை ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துருங்க. இல்லைன்னா அதில் கசப்பு தன்மை நம்மளுக்கு பலகாரத்தில் ஒட்டிடும், ரசனை போயிடும். அதை பார்த்துக்கணும். தண்டு கண்டிப்பாக வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இலை அடை, அப்புறம் பலாப்பழ அடையெல்லாம் செய்வோம், சக்கை அடையெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி தான் இதுவும் செய்யணும். இந்த மாதிரி அகலம் இருந்தால் போதும். உங்களுக்கு பத்தலை அப்படி இன்னும் கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் இதை விட கொஞ்சம் அகலமான இலையை எடுத்துக்கிறங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. மடிக்கும் போது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. அதுக்கப்புறம் லேசாக அடுப்பில் வச்சு லேசாக காட்டிக்கிறங்க. அப்போ தான் நம்மளுக்கு இலை நல்லா மடக்கி கொடுக்கும். அதுக்கு தான். இப்போ வாங்க நம்ம போய் செய்யலாம். நம்ம கலவை வாழைப்பழம், கருப்பட்டி, சீனி, அரிசி மாவு, கோதுமை மாவு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். மைதா, கோதுமை நீங்கள் 2ல் ஏதாவது ஒன்று போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டிருக்குறோம். இப்போ நம்ம இலை நல்லா சூடு பண்ணி இலை மடங்காத அளவுக்கு வச்சுருக்கோம். அது லேசாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறோங்க. கோதுமை பணியாரம், மைதாமா பணியாரம்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். ஏன்னா இது வாழைப்பழம் கூட மாவு குறவு, அவ்வளோதான். அதில் 2 ஸ்பூனும் கண்டிப்பாக வைங்க. இதை விட கூட வைக்க வேண்டாம், இதோட குறைச்சி வேண்டாம். 2 ஸ்பூனு கரெக்டான அளவு. இந்த மாதிரி மேலே 2 இதையும் பிடிச்சி மேலே பிடிச்சி ஒரு மடக்கு மடக்கி இன்னொரு மடக்கு மடக்கிட்டு அந்த மூளையை கொண்டு இந்த மூளையை மடக்கிட்டு அப்படி மேலே தூக்கி இன்னொரு மூளையை மடக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். இன்னும் கொஞ்சம் ஊசியாக கூட நீங்கள் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் இலையை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க இந்த மாதிரி வச்சு ஒரு மடக்கு, அப்புறம் இன்னொரு மடக்கு, அப்புறம் மூளையில் மடக்கிட்டு அப்புறம் மேலே தூக்கி அதை கரெக்டாக வச்சுக்கிட்டு மடக்கிட்டிங்க அப்படின்னா கீழேலாம் உங்களுக்கு வலியாது. ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது கண்டிப்பாக நம்மளுக்கு டைம்னு பார்த்தா 20 நிமிஷம் நம்மளுக்கு அவியணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். லேசாக எண்ணெயை தடவிக்கிறங்க. கொக்கோனட் ஆயிலாக இருந்தால் ரொம்ப நல்லது.
ஒரு இலைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக 2 ஸ்பூன் வைக்கணும். இலையை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இது வந்து நான் ஒரு மடக்கு மடக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே பிடிச்சிட்டு ஒரு மடக்கு மடக்கி இலையை வந்து அந்த மூலையில் இது பண்ணிக்கிட்டு அப்புறம் இந்த மூலையிலையும் மடக்கி வச்சுருங்க. இவ்வளோ இது கொஞ்சம் அகலமாக வரும். மொத்தத்தில் நம்ம வந்து அவிக்க போகிறோம், அவ்வளோதான். இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் 2 ஸ்பூனும் ஒரு இலைக்கே வைக்கணும். இலையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் லேசாக எண்ணெய் தடவிடணும். எண்ணெய் தடவுறது தேங்காய் எண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி 2 இலையுமே அப்படி பிடிச்சி ஒரு சுற்றி ஒரு மடக்கு மடக்கி இன்னொரு மடக்கு மடக்கிட்டு இந்த மூளையை வந்து ஒரு மடக்கு மடக்கி மேலே தூக்கி வச்சுக்கிட்டு இன்னொரு மடக்கு மடக்குனீங்கன்னா முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய வாழைப்பழ மடக்கு பலகாரம் ரெடி. இப்போ நம்மளுக்கு 20 நிமிஷம் நம்மளுக்கு குக்கிங் ஆகணும். தண்ணியை லேசாக சூடாக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இதை வச்சு மேலே மூடி போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஆவி வெளியாகிச்சு அப்படின்னா ஒரு துணியை போட்டு கட்டி வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் இது அப்படியே குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் அதிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா கொஞ்சம் வெதுன்னு வந்துடுச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அதிலே வச்சிங்கன்னா நீர் விட்டுரும். தட்டில் எடுத்து வச்சு நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இலையுடைய அடையை உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். வாழையிலலாம் நம்மளுக்கு ஒட்டெல்லாம் செய்யாது. நம்ம எண்ணெயெல்லாம் வேறு தடவி இருக்கிறோம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சொட்டு எண்ணெய் கூட நம்ம அந்த பலகாரத்துக்கு ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த அவியல் பலகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இங்கே அதுக்கு பேர் வந்து பீசாங்கலிப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. வாழைப்பழம் நிறையா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. வாழைப்பழம் ஒரு 10-12 இருந்தால் இதை செஞ்சு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதுக்கு எனக்கு வந்து 10 வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீட்டில் சந்திக்கலாம். பை, see you.